ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காய் எதுவும் சேர்க்காமல் வெறும் முருங்கைக்கீரை வச்சு சாம்பார் மணக்க மணக்க எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி மண் சட்டி ஒன்று வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து சேர்த்து கூடவே ஒரு 10 வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்டு ஒரு 4 பல்லு பூண்டு தோல் உரித்து 1 பாதியமாக உணுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 வரமிளகாய் நல்லா கிள்ளிட்டு சேர்த்துட்டு 10-12 சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கினதும் பெரிய வெங்காயம் ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினதையும் சேர்த்துக்கிறேன். இதை ரெண்டும் சேர்த்து லேசாக வதக்கிக்கலாம். கூடவே ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் இந்த அளவுக்கு வதக்கி வந்தால் போதும். இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு தக்காளி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். தக்காளியை குழைவாக வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இப்போ தக்காளி குழைவாக வதங்கி வந்திருக்கு. மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் குறைவான தீயில வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. மசாலா பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் இதில் வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். நான் 100 கிராம் அளவுக்கு பருப்பை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதை வேக வச்சுக்கிட்டு அந்த பருப்பு கூட கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து உப்பு எதுவும் சேர்க்காமல் நல்லா குழைவாக வேக விட்டு எடுத்துருக்கேன். அது கூடவே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சாம்பார் எந்த கன்சிஸ்டன்சிக்கு உங்களுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. முருங்கைக்கீரை சாம்பாருங்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு இந்த சாம்பாருக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டு தலன்னு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த முருங்கைக்கீரை சாம்பாரோட காய்கறி சேர்த்து செய்யலாமான்னு கேட்டிங்கன்னா வேண்டாம். உங்களுக்கு அந்த முருங்கை இலையோட ஃப்ளேவர் கிடைக்காது. முருங்கை இலையோட ஃப்ளேவர் கிடைக்கணும் அப்படின்னா காய்கறி சேர்க்காதீங்க. இப்போ இதை மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ தலன்னு 2 நிமிஷம் சாம்பார் நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ இதில் முருங்கை இலை சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வெறும் இலையை மட்டும் நல்லா கிள்ளி வாஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். 100 கிராம் துவரம்பருப்பில் நம்ம சாம்பார் செய்ய போகிறோன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலை சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் சாம்பார். இப்போ முருங்கை இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டு ரொம்ப நேரம்லாம் வேக வைக்க வேண்டாம். முருங்கை இலை சட்டுன்னு வெந்து வந்துடும். 2லேருந்து 3 நிமிஷம் மூடி வச்சு இதை நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். மணக்க மணக்க முருங்கைக்கீரை சாம்பார் ரெடி. நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக சாம்பார் ரெடியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முருங்கைக்கீரை சாம்பாரை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.